வணக்கம். சோனி சமையலில் வாழைக்காய் மீன் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் 3, மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடாக்கிக்கலாம். சூடானோன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைக்காயை இதில் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் பாயில் பண்ணால் போதும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலே உள்ள தோல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ வாழைக்காயில் உள்ள தோலை நம்ம எடுத்துடலாம். தோலெல்லாம் எடுத்தாச்சு. இந்த மாதிரி வாழைக்காவை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வாழைக்காவை எடுத்து நடுவில் உள்ள அந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, அதை நம்ம எடுத்துருவோம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயிலையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாழைக்காயும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலா ஐட்டத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைக்காவை மேலே சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா கோட் பண்ணி எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா வாழைக்காவையும் நம்ம மேலே கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா வாழைக்காவையும் நான் கோட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு வாணலி வச்சுக்குவோம். வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைக்காயை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை குறைவாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அடுத்த சைடும் நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா ஸ்லிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்குவோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காய் சைவ மீன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.